இது வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு இந்த மாதிரி பிளேட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோஸ் கொடுத்தாலும் நம்ம ஆட் பண்ணி கொடுக்கலாம். ப்ளஸ் இந்த ஃபேன் பார்த்துட்டிங்கன்னா ரிவர்ஸில் ரன் ஆகும் சார். ஏசி மிக்ஸ் மோட். இந்த 3 ஆப்ஷனுமே நீங்கள் எந்த ஃபேன்லையும் மேக்ஸிமம் பார்த்துருக்க முடியாது. உண்மையிலே சூப்பர் ஃபேன் தாங்க. என்னென்னமோ ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. பரவாயில்லைங்க, இந்த அளவுக்கு யூனிக்காலாம் செஞ்சிருக்கீங்க. சைன் கொடுத்துட்டேன், அது பிளிங்க் ஆயிடுச்சு. ஆமாம், இப்போ நீங்கள் நம்ம சேனல் மூலமா பார்த்து உள்ளுக்குள்ள போய் வாங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு சர்டன் % ஆஃபருங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு சேனல் நம்ம MKG. இந்த நாள் உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நல்ல நாளாக அமைன்னு சொல்லி நான் இறைவன் வேண்டி ஒன்று கேட்குறேன். இன்னத்தோட கண்டென்ட் என்ன அப்படிங்கிறது அப்படி நீங்கள் சைடில் பாக்குறீங்க. இது என்னப்பா இது ஏதோ பயங்கர கலர்ஃபுல்லா இருக்குது அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஆக்சுவலா என்ன அப்படின்னா இது வந்து ஒரு சூப்பர் ஃபேன். அது என்ன சூப்பர் ஃபேன் அப்படின்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஃபேன் வச்சோம் அப்படின்னா அடிக்கிற வெயிலுக்கு உங்களுக்கு காத்து வருமா, அந்த அளவுக்கு ஒரு சில்னஸ் இருக்குமா, ஒரு எஃபெக்ட் இருக்குமான்னு பாத்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு ஒரு மாடரேட்டர் தான் இருக்கும். பட் ஆனா எல்லா மிடில் கிளாஸ்னாலையும் ஒரு கொஞ்சம் அதிக பட்ஜெட் கொடுத்து ஏசி வாங்கணும்னு நினைக்கிறது அது வந்து கொஞ்சம் சாத்தியத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம். பிகாஸ் ஏன்னா உங்களுக்கே தெரியும் நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு ஓடிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு ஹெக்டிக்கான சிச்சுவேஷன் டேக்கிள் பண்றதுக்காகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பர் ப்ராடக்ட் லான்ச் பண்ணிருக்காங்க. அண்ட் இதை பத்தி எக்ஸ்பிளைனுக்காக வந்து நம்ம கூட பிரதர் வணக்கம் பிரதர். சொல்லுங்க, நம்ம ஆக்சுவலா நம்ம கம்பெனி நேம் என்ன, எங்க லொகேட் ஆயிருக்குன்னு சொல்லுங்களேன் சார். நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா சூப்பர் ஃபேனுங்க சார். நம்ம பார்த்துட்டீங்கன்னா இந்தியாஸ்லேயே ஃபர்ஸ்ட் எனர்ஜி சேவிங் ஃபேன் நம்ம தான் கொடுத்துருக்கோம். நம்ம எங்க லொகேட் ஆயிருக்கோம்னு பார்த்துட்டோம்னா நம்ம மேட்டுப்பாளையம் ரோட்ல கிணறு பிரிவு, அதாவது கவுண்டம்பாளையத்துல இருந்து 2வது ஜங்ஷன்ல ரைட் எடுத்தோம்னா நம்ம நார்மல் ஃபேன் பார்த்துட்டோம் அப்படின்னா கன்வென்ஷனல் ஃபேனுங்க சார். நம்ம ஃபேன் பார்த்தீங்கன்னா எனர்ஜி சேவிங் ஃபேன். நார்மல் ஃபேன் வந்து 75லேருந்து 80 வாட்ஸ் இருக்கும். நம்ம ஃபேன்ல பார்த்துட்டீங்கன்னா ஹையஸ்டே 35 வாட்ஸ் தான் சார். அதிகபட்சமும் 35 வாட்ஸ் தான் இருக்கும். நார்மல் ஃபேன் யூஸ் பண்றதுலேருந்து நம்ம ஃபேன் யூஸ் பண்றதுனால நம்மளுக்கு வந்து 69% எனர்ஜி சேவிங்கா இருக்கும். ரிமோட்ல ஆக்சஸ் பண்ணிக்கலாம். 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் சார். இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் எனர்ஜி எஃபிஷியன்ட் சீலிங் ஃபேன் நம்மளது தான். ஸோ பிரதர் சொன்ன மாதிரி நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எனர்ஜி ரொம்ப சேவ் பண்ணி கொடுக்கும். பார்த்தா வரைக்கும் டிசைன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு கேட்சியா இருக்கு அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பத்திலாம் தாராளமா வீடியோல பார்த்து வச்சுக்கலாம். எஸ்பெஷலி இதோட பிரைஸ் பார்த்தா வரைக்கும் இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது எல்லாமே டெமோ மேற்கொண்டு வீடியோல வந்து பார்த்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் நம்ம MKG சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் இருக்கும், அதை டிங் டாங் தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் ஆகட்டும், போஸ்ட் ஆகட்டும் எல்லாமே டக்கு ப்ரொஃபைல் வந்துருக்கும். கூட அடிஷனலா வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் லிங்கும் Facebook பேஜ் லிங்கும் ரெண்டுமே கொடுக்குறேன். அதுக்கும் அன்பு ஆதரவு சொல்லி வேண்டி ஒன்று கேட்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நண்பர்களே, உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்ட்ரோடக்ஷன்லேயே வந்து எந்த அளவுக்கு டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துப்பீங்க. இதுவும் ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்காக டெமோஸ் இதெல்லாம் வச்சிருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன மாடல் எப்படி என்னென்ன கலர்ல இருக்குங்கிறக்கா நம்ம கிட்ட மட்டும் தாங்க சார் இந்த நிறைய கலர்ஸ் வேற எந்த ஒரு பிராண்ட்லயும் நீங்க பார்க்க முடியாது. ப்ளஸ் நம்மளுக்கு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் மேனுஃபேக்சரிங் சார். ரேட்ல இருந்து மோட்டர் எல்லாமே இங்க கோயம்புத்தூர்ல மேனுஃபேக்சர் பண்றோம். ஓகே, சரிங்க. சர்வீஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாமே ஆன் சைட் போய் பண்ணி கொடுப்போம். இந்தியா ஃபுல்லாமே நம்ம வீட்டுக்கே போய் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எலக்ட்ரிஷியனா ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டு எலக்ட்ரிஷியன் யார் பண்ணி கூப்பிடுறதால நம்மளே டேரெக்டாக போய் எங்கே இருந்தாலும் எவ்வளோ ரூரலாக இருந்தாலும் நம்ம போய் டேரெக்டாக கலர்ஸ் நிறைய கலர்ஸ் அவைலபிள். எல்லா மாடல்லையுமே 10 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபினிஷ் கேட்பாங்க, இன்னும் உட்ல பண்ணியிருப்பாங்க. அதுக்காக நம்ம இந்த மாடலில் ஃபினிஷில் கொடுத்துருக்கோம். மெட்டாலிக் ஃபினிஷிங்கில் கூட நம்மளுக்கு மாடல்ஸ் இருக்குது. பிளேட்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது இது ஒரு டிசைனில் இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க, இது வந்து நம்ம நார்மல் இதில் இருக்குது. அண்ட் இது ஒரு டிசைனில் இருக்குது. இப்போ இந்த டிசைன் எல்லாம் மாறி மாறி போகிறதுனால அதில் ஏதாச்சும் பலன்கள் ஏதாவது இருக்குமா? இல்லை ஒவ்வொரு மாடலுக்காக நம்ம அந்த ஒரு அட்ராக்டிவாக இருக்கணும். ஆனால் டிசைன்லேயே உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கு. ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த கட் தான் நம்மளுக்கு முக்கியமான பார்ட்டிங் சார். நம்மளோட ப்ரீமியம் மாடல் இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். ப்ரீமியம் மாடலில் பார்த்துட்டோம்னா பிளேடே உங்களுக்கு வந்து பெட் ஆயிருக்கும். சைஸஸ் வந்து 6 சைஸ் அவைலபிளாக இருக்குங்க சார். 60 இன்ச்சஸ்ங்கிறது வந்து நம்ம மட்டும் தான் ரீட்டைல் செக்மெண்ட்டில் வச்சிருக்கோம். ஏன்னா ஒரு 16x16 ரூமுக்கு ஒரே ஒரு ஃபேன் போட்டோம்னா போதும். 4 ஃபேனோட எனர்ஜியை நம்மளுக்கு வந்து மிச்சமாகும். நாய்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு ஒன் ஆஃப் த யூனிட்டிங் சார். யூனிட் வேர் ஹவுஸ் இங்கேருந்து நம்ம இந்தியா ஃபுல்லாமே இங்கேருந்து நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாடல் கேட்டிங்கனாலும் எப்போ கேட்டிங்கனாலும் மேக்ஸிமம் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் ஒரு 2 டேஸில் நம்ம டெலிவரி பண்ணிடலாம். ஸோ அப்படியே 2 சைடுமே நீங்கள் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக எந்த அளவுக்கு அடிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ரெடி டு டிஸ்பேச் அந்த மாதிரி தான் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதான் நம்ம பேக்கேஜ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஈகோ பேக்கேஜ் நம்ம எல்லாமே வந்து காட்டன் பாக்ஸ்லேயே பண்ணியிருக்கோம். ஓகே, அது கூட நம்ம காட்டன் பாக்ஸே பண்ணியிருக்கோம். பேக்கேஜிங்கில் இந்த அளவுக்கு ஒரு இக்கோ ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வராங்க அப்படிங்கும்போது உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம் தான். எல்லாமே வந்து 5 ஸ்டார் தான். ஃபர்ஸ்ட் ரிமோட் இருக்கும். இல்லை இந்த ரிமோட் வந்து கொஞ்சம் யூஸ்வலி வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட். நீங்கள் இந்த மாதிரி ரிமோட்னு வேறு இதில் பார்த்துருக்கே மாட்டீங்க. ஏன்னா ஆன்டி ட்ராப் சேஃப் ரிமோட்னு சொல்லுவோம். கீழே போட்டாலும் எந்த ஒரு டேமேஜும் இந்த ரிமோட்டுக்கு வராது. ரிமோட்டோட பேட்டரி வந்து 2 to 3 இயர்ஸ் வரையும் உங்களுக்கு நல்ல லைஃப் டைம் இருக்கும். பேட்டரி அவ்வளோ சீக்கிரம் மாற்றணும் அவசியமே இருக்காது. இதான் நம்ம ப்ரீமியம் மாடல் சொல்லியிருந்தாங்க. ஹெட் வந்து உங்களுக்கு ரொட்டேட் ஆகாது. வெறும் பிளேடு மட்டும் தான் ரொட்டேட் ஆகும். பிளேட் மட்டும் தான் ரொட்டேட் ஆகும். ஆனால் கெனோபிஸ் ஏன்னா உள்ள ஒரு ராடு தெரியும். நார்மலாக ஃபேனை மாட்டும் போது ராடு வரும். ஆமாங்க, தெரியாத மாதிரியே நம்ம இதில் ஃபுல் பேக்கிங். நார்மலாக ஒரு ஃபேனை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா 3 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் கழட்டினீங்க அப்படின்னா அந்த இதெல்லாம் உடஞ்சிரும். இது வந்து நம்மளுக்கு வந்து அளவுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஆமாம், எந்த ஒரு டேமேஜ் ஆகாது. லாங் லைஃப் பண்ணிக்கலாம். நார்மல் ஃபேன் பிளேடோட நல்லா பெண்ட் பண்ணி கொடுத்துருப்போம். நல்ல பெண்டாக இருக்கும். இந்த பெண்ட்னால தான் வந்து நல்ல ஏர் சர்க்குலேஷன் கிடைக்கும். நார்மல் ஃபேன் பிளைனாக அப்படியே இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு நாய்ஸும் கம்மியாகும், உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷனும் ஜாஸ்தியாகும். நாய்ஸில் வந்து நம்ம அலுமினியம் மெட்டீரியல் யூஸ் பண்ணனால சில்னஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு
வந்துட்டே இருக்கும் சார். அந்த ஹோல்டர் எடுத்தேன் இல்லைங்களா, இது வந்து சேஃப்டி ரோப்புங்க சார். நீங்கள் எந்த ஃபேன்லையுமே இதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. கொடுக்கணுங்களா அது? கண்டிப்பாக இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் படி எல்லா ஃபேனும் கண்டிப்பாக கொடுக்கணும். நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஃபேனோட ஸ்க்ரூ போட்டு நீங்கள் ஹோல்ட் பண்ணிடுவீங்க. சப்போஸ் ஸ்க்ரூ வந்து சாஃப்ட் கட் ஆயிடுச்சு அப்படின்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஃபேனை ஹோல்ட் பண்ணி நிற்கும். இது கண்டிப்பாக இந்தியாவில் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணி தான் ஆகணும். பட் ஆனால் யூஸ்வலாக யாரும் ப்ரொவைட் பண்ணுறதில்ல, நம்ம கொடுத்துட்டு. இதான் நம்மளோட ரிமோட். அப்படியே நான் அன்பாக்சிங் பண்ணும்போது காமிச்சிருந்தோம் இல்லைங்களா, அதே தான் இது. இதில் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும் சார். நார்மலாக நீங்கள் ரிமோட் ஃபேன் எடுத்துட்டீங்கன்னா 1 2 3 5லேருந்து அது வரையும் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த நம்ம கடைசியாக பார்த்த மாடல் வந்து ஹை ஃப்ளோ மாடலுங்க சார். அதனால நம்ம இந்த 3 ஆப்ஷன் கொடுத்துருக்கோங்க. டைமிங்க்கு 2 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். 6 hours 2 hours 2 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இந்த ஃபேன் ரிவர்ஸில் ரன் ஆகும் சார். ரொம்ப சில்னஸாக இருக்கும்போது நீங்கள் வந்து ரிவர்ஸில் ரன் பண்ணிக்கலாம். 2 days once 1 days once நீங்கள் ரிவர்ஸ் போட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாம் படியாதுங்க சார். ஆட்டோமேட்டிக் இந்த ஒரு ஃபங்க்ஷன் நம்ம இதில் கொடுத்துருக்கோங்க சார். ப்ரீஸ் ஃபங்க்ஷனுங்க சார். இப்போ நம்ம ஃபுல் ஸ்பீடில் நம்மளுக்கு வச்சுட்டு நம்ம ஃபேனு கீழே உட்காரும்போது சம்டைம்ஸ் வெட்டே இல்லாத டைம் நம்மளுக்கு ஒரு இரிட்டேட்டிங்காக ஃபீல் ஆகும். அந்த டைம் நம்ம ப்ரீஸ் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம பால்கனியில் நேச்சுரலாக உட்காந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் காற்று எப்படி ஃபீல் இருக்கும் அதே ஃபீல் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம ஃபீல் பண்ணலாம். நம்ம இப்போ 3 ஆப்ஷன் தானே சார் கொடுத்தோம். ஹை மீடியம் லோன்ட்டு. இப்போ ஹைக்கும் மீடியமுக்கும் நடுவில் ஒரு ஸ்பீட் வேணும் அப்படின்னா நம்ம இந்த ஸ்பீட் ஆப்ஷன் வந்து 3 டைம் ஸ்டெப் டவுன் பண்ணோம்னா தான் மீடியம் வரும். மறுபடியும் மீடியம்லேருந்து 3 டைம் டவுன் பண்ணால் தான் நம்மளுக்கு லோ வரும். இதில் ஈகோ மோடுன்னு இருக்குங்க சார். அதுக்கு வந்து ஃபேனுக்கு கீழே தான் நம்ம தூங்குறோம். ஃபேன் விட்டு நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸில் நம்ம இல்லை, நியர்பை மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு ஒரு கவரேஜ் போதுமான கவரேஜ் இருக்குது அப்படின்னா நம்ம ஈகோ மோட் யூஸ் பண்ணிக்கலாம் சார். அதே ஹை ஸ்பீடில் தான் ரன் ஆகும். கவரேஜ் வந்து நல்லா இருக்கும் சார். ப்ளஸ் எனர்ஜி சேவிங்காக இருக்கும். 10 watts நம்மளுக்கு கம்மியாக தான் ஈகோ மோடில் நம்மளுக்கு ஆப்ரேட் ஆகும். ப்ளஸ் ஏசி வச்சிருந்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஏசி மிக்ஸ் மோட் இந்த 3 ஆப்ஷனுமே நீங்கள் எந்த ஃபேன்லையும் மேக்ஸிமம் பார்த்துருக்க முடியாது. ஏசி மிக்ஸ் மோட்னா ஏசி வந்து 27ல் நீங்கள் வச்சுட்டு நம்ம இந்த ஃபேனை வந்து நீங்கள் ஏசி மிக்ஸ் மோடில் கொடுத்தீங்கன்னா 23 24ல் என்ன டெம்பரேச்சர் இருக்குமோ அந்த டெம்பரேச்சர் நம்ம ஃபேனுக்கு கீழே தெரியும். ஏசியில் 15% பவர் சேவிங் ஆகும். ப்ளஸ் வெல்னஸ் மோடுங்க சார். நம்மளோட ஸ்பெஷாலிட்டிங்க சார். நம்மளுக்கு கோல்டோ காஃபோ ப்ளஸ் நம்மளுக்கு ஏதாவது ப்ரீதிங் இஷ்யூஸ் அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து வெல்னஸ் மோட் போட்டு கீழே நம்ம தூங்கும்போது அது வந்து நம்மளுக்கு எக்ஸசிவாக எந்த ஒரு அஃபெக்டும் இல்லாமல் அதுக்குள்ளேயே ப்ரிசர்வ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு நீங்கள் சம்டைம்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கலாம் நைட்டு தூங்கி காலையில் எழுந்திரிக்கும் போது உடம்புலாம் வலிக்கும். அது வந்து எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஷராக உங்களுக்கு வந்து ஃபேன் ஓடுறனால தான் வருது. இந்த இது வந்து நம்மளுக்கு இந்த மோடில் வந்து வராது. உண்மையிலே சூப்பர் ஃபேன் தாங்க. என்னென்னமோ ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் நான் உங்களுக்கு ட்ராப் சேஃப் ரிமோட்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இது வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா எந்த ஒரு ஆமாங்க, கீழே விழுந்ததுக்கப்புறம் எதுவுமே ஆகலை. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த சின்ன கிராக்கோ எதுவுமே இது ஆகலை. ஏன்னா அது அந்தளவுக்கு மோல்ட் பண்ணி கொடுத்துருப்போம். நம்ம கலர்ஸ் நிறையா இருக்குன்னு சொல்லிக்கலாம். பிளாக் வித் எல்லோ கலர். ஆமாம், கலரே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக வைப்ரண்ட்டாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. அந்த பிளாக்கு எல்லோக்கும் நல்ல எடுப்பாக இருக்குது, செம்மையாக இருக்குது. சென்டரில் கரெக்டாக உங்களோட லோகோ இருக்குது. ஹை கொடுக்குறேன். ஆஃபில் இருக்குது அப்படின்னா மறுபடியும் ஆன் பட்டன் அமுத்துனீங்கன்னா கடைசியாக என்ன 3rd ஸ்பீடில் இருந்துச்சுன்னா 3rd ஸ்பீடில் ஆப்ரேட் ஆகிக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்பீடில் இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்பீட் ஆப்ரேட் ஆகிக்கும். சரி, ஹை கொடுக்குறேன். ஓகே, ஹை கொடுக்குறீங்க. 3 டைம் பிளிங்க் ஆகும் உங்களுக்கு. 3 டைம் பிளிங்க். ஆமாம், 3 டைம் பிளிங்க் ஆகுது. ரன் பண்ண ஸ்டார்ட் ஆகும். ஓகே, ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி பிரதர் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹெட் எதுவுமே இதாகலை, வெறும் அந்த பிளேடு மட்டும்தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. கவரேஜ் ஜாஸ்தியாக இருக்கும் சார். நார்மலாக வந்து 48 inches வந்து 10/10 கவர் ஆகும். 10/10 தான் உங்களுக்கு கவர் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12/12 உங்களுக்கு நல்ல கவரேஜ் இருக்கும். ஓ, நீங்கள் சொன்ன மாதிரி சவுண்டு எதுவும் பெருசாக எதுவுமே இல்லை. ஏன்னா நீங்கள் ஹையில் வேறு போட்டிருக்கீங்க. நான் கூட சவுண்ட் எதாவது இருக்குன்னு நினச்சேன், பட் பரவாயில்ல, சவுண்டும் இல்லை. நம்ம நைட்டு ஃபுல்லாக நீங்கள் ஃபுல் ஸ்பீடில் வச்சு தூங்குவீங்க. ஆனால் மார்னிங் வந்து நம்மளுக்கு அது தேவையில்லை. அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம 2 டைமர் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறோம். 6 hours இருக்குது, 2 hours இருக்குங்க சார். இப்போ நம்ம அந்த டைமர் ஃபங்க்ஷன் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நார்மலாக இருக்க இதெல்லாம் வந்து ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ஆஃப் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. 6 hours கொடுத்துட்டிங்கன்னா ஆஃப் ஆகிக்கும் 6 hours அப்புறம். இதில் வந்து நம்ம ஆஃபும் பண்ணிக்கலாங்க சார். ஸ்பீடும் எது வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். கொடுக்குறேன். ஓகே, ஹைல தான் ஓடிட்டு இருக்கு. 6 hours கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி பிளிங்க் ஆகும் சார். பிளிங்க் ஆகும்போது இதுல வந்து மீடியம்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா 6 hours இப்போ பிளிங்க் ஆஃப் ஆயிடுச்சு பாத்தீங்களா? ஆமா, பிளிங்க் ஆஃப் ஆயிடுச்சு. அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா மீடியம் மாறி 0ன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா 6 hours அப்புறம் ஆஃப் ஆயிடும். அதுவே ஆஃப் ஆயிடும். அப்புறம் நான் உங்களுக்கு நான் ரிவர்ஸ் ஓடுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஆல்ரெடி ரிவால்வ் ஆயிட்டே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன்ஸ் நம்ம இப்போ கொடுக்குறேன் பாருங்க. இப்போ கொடுத்துட்டேன். ஆமாம், ஸ்டாப் ஆகி உங்களுக்கு இப்போ ஆஃப் ஆகுது பார்த்தீங்களா ஃபேன்? ஆமாம், இப்போ ஃபேன் ஆஃப் ஆகுது. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. இப்போ வந்து கண்ட்ரோல் எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து ரிவர்ஸில் ரன் ஆகும் பாருங்க. நம்ம ஒன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா வேறு எந்த பட்டன்ஸ் கொடுக்க தேவையில்லை. மறுபடியும் ஆமாம், இப்போ இந்த சைடு சுற்ற ஆரம்பிக்குது. சுற்றும் பாருங்க. ஆமாம், ஃபுல் ஸ்பீடாக அச்சீவ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேனு கீழே ஒரு டெம்பரேச்சர் இருக்கும். ஃபேனை விட்டு நீங்கள் வெளியே போனீங்கன்னா அங்கே பரவாயில்லைங்க. இந்த அளவுக்கு யூனிக்காலாம் செஞ்சுருக்கீங்க. ரிவர்ஸ் ஆப்ஷன்லேயே உங்களுக்கு நான் டெம்பரேச்சர் மாறும்னு சொல்லியிருக்கீங்களா? நம்ம ஃபேன் ஓடிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு கீழே டெம்பரேச்சர் இருந்துச்சு வந்து கொஞ்சம் ஹீட் ஆகிற மாதிரி. ஆமாம், ஹீட் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுது. டெய்லி மார்னிங் ஒரு 10 seconds 20 seconds இல்லை 2 days ஒன்ஸ் நீங்கள் ஒரு 10 seconds 20 seconds போட்டிங்கன்னா அந்த கார்னரில் படியும் பார்த்தீங்களா டஸ்ட்? ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீஸ் ஆப்ஷனுங்க சார். ஸ்பீட் வேரியேஷனில் இருக்கும்போது நம்ம ப்ரீஸும் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த இதுக்கு சேஞ்ச் ஆகிடும். நெக்ஸ்ட்
ஈகோ மோடு மட்டும் உங்களுக்கு நான் இப்போ ஒண்ணே ஒன்று என்ன அப்படின்னா இப்போ வந்து ஃபேன் வந்து ரிவர்ஸில் சுற்றி இருக்கு. இப்போ வீட்டில் ஏதோ குழந்தை ஏதோ ஆப்ரேட் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரிவர்ஸில் சுற்றி இருக்க தெரியாமல் திடீர்னு ஏதோ ஹை கொடுக்குறாங்க அல்லது ப்ரீஸ் ஏதோ கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி அதுக்கப்புறம் தான் இதாகும். எந்த இஷ்யூ உங்களுக்குள்ள சர்க்யூட்டில் எதுவுமே ஆகாது. ரிவர்ஸ் தான் ஓடிட்டு இருக்கு. ஹைனே கொடுக்குறேன் பாருங்க. ஓகே, ஹைன் கொடுத்துட்டாரு. ஹைன் கொடுத்துட்டேன், அது பிளிங்க் ஆகுது, ஆயிடுச்சு. ஆமா, ரிவர்ஸ்ல இருந்து ஸ்டாப் ஆகுது பாருங்க. ஃபேனுக்கு எந்த ஒரு இஷ்யூ ஆகாது. 10 kV வரை லைட்டிங் ப்ரொடெக்ட் இருக்கு. அடிச்சாலும் நம்ம ஃபேனுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புமே ஆகாதுங்க சார். இப்போ ஹைல இப்போ வந்து ஹைக் மாறிடுச்சு பாருங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஈகோ மோட் வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்பீடு கம்மி ஆகுமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும். அந்த ஈகோ மோடு வச்சு காமிச்சார். ஈகோ மோட்லயே உங்களுக்கு அதே மாதிரி ஹைல என்ன இதில் ஓடிச்சோ அதே மாதிரி தான் ஓடும். ஒரு 10 வாட்ஸ் உங்களுக்கு வந்து சேவ் ஆகி கொடுக்கும். ஓகே, நைட்டு தூங்கும்போது நம்மளுக்கு ஈகோ மோடே வந்து கன்வீனியன்ட்டாக பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கே தெரியும் மார்க்கெட்டில் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ பார்த்துட்டு இருக்க மக்கள் அந்த ஃபேன்ஸ் எல்லாம் வாங்காமல் நம்ம சூப்பர் ஃபேன் வாங்கணும்னா என்ன சாலிடான ரீசன் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்களேன். நம்ம ஃபேன் தான் இந்த எனர்ஜி சேவிங் ஃபேன்ல நம்ம தான் வந்து ஸ்டார்டட் சார். 10 இயர்ஸாக நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கோம் சார். இப்போ வரவங்க இப்போ தான் டெவலப் பண்ணிட்டு வரவங்க. நம்மள வந்து அப்போ இருந்தே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சார். நம்ம இங்கேயே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். பிளேட் ஒரு இடத்துல பண்ணுவாங்க, ஹெட் ஒரு இடத்துல பண்ணுவாங்க. நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இங்கேயே பண்ணுறோம் சார். 5 இயர்ஸ் ஆன் சைட் வாரண்டி கொடுத்துட்றோம். ப்ளஸ் நம்ம அடிஷனலாக நீங்கள் வந்து உங்களுக்கு சோலார் வச்சிருப்பீங்க, ரூரல் ஏரியாவில் எலக்ட்ரிசிட்டியே இல்லாத இடம்லாம் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக 12 வோல்ட் ஃபேன் கூட நம்ம கிட்ட வாங்கிக்கலாம் சார். கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பிளேட்ஸில் வந்து உங்கள் ஃபோட்டோஸ் கொடுத்தாலும் நம்ம ஆட் பண்ணி கொடுக்கலாம். இல்லை உங்கள் கம்பெனி லோகோஸ் நம்ம எது கொடுத்தாலும் நம்ம வந்து ஆட் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு அந்த சர்வீஸ் பண்ண முடியலன்னா நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த இன்ஸ்டியூஷனல் ஆர்டரும் நிறைய போயிட்டு இருக்கும். ரெகுலேட்டர் டைப்பும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார். கான்ஸ்டன்ட் ஸ்பீடு என்ன கஸ்டமைஸ் வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார். அதனால தாராளமா எடுக்கலாம் சார். பிளஸ் இன்னொன்று வந்து இன்வெர்டர்ல வந்து நார்மல் ஃபேன் ரன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஹம்மிங் நாய்ஸ்ல வரும். நம்ம ஃபேன்ல அந்த மாதிரி உங்களுக்கு ஹம்மிங் நாய்ஸ் வராது. லோ வோல்டேஜா இருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஹை ஸ்பீட்ல ரன் ஆகும். பெஸ்ட் சாய்ஸா இருக்கும் சார் சூப்பர் ஃபேன் வந்து. கண்டிப்பா யூஸ் பண்ணீங்கன்னா இன்னொரு டைம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இது வாங்குறதுக்கு நம்மளுக்கு வந்து www.superfan.in நம்ம வெப்சைட் இருக்கு. ஃபிளிப்கார்ட்லயே அவைலபிளா இருக்கு. நம்மளுக்கு எல்லா ஊர்லயும் நம்மளுக்கு வந்து டீலர்ஸ் இருக்காங்க சார். டைரக்டா நம்ம வந்து கால் பண்ணியும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். நம்ம டெலிவரி வந்து நெக்ஸ்ட் டேவே டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். இந்தியா ஃபுல்லாமே ஒரு 2 டேஸ்ல கிடைச்சிடும். இது வந்து 3600 இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க சார். நார்மல் ஃபேன்லாம் மார்க்கெட்ல வந்து உங்களுக்கு 2500 கிடைக்கும். என்ன டிஃபரன்ஸ் ஏன் இவ்வளவு காஸ்ட் ஜாஸ்தியா இருக்கு? நார்மல் ஃபேன் 12 ஹவர்ஸ் ரன் ஆனாலே per யூனிட் கன்சியூம் பண்ணிருங்க சார். நம்ம ஃபேன் 30 ஹவர்ஸ் 40 ஹவர்ஸ் ரன் ஆனதா நம்ம பிரீமியம் மாடல் வந்து 40 ஹவர்ஸ் ரன் ஆனதா per யூனிட்டே கன்சியூம் பண்ணும். உங்களுக்கு அவ்வளோ 69% உங்களுக்கு சேவிங்ஸ் இருக்கும். நீங்க வந்து அடிஷனலா பே பண்ண அமௌண்ட் வந்து நீங்க நெக்ஸ்ட் இயர்ல நீங்க வந்து பண்ணிக்கலாம். நம்மளோட மாடல்ஸ் வந்து பிரைசிங் வந்து 3600 இருந்து 7000 வரைக்கும் நம்மளுக்கு வந்து மாடல்ஸ் வெரைட்டிஸ் இருக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த ஸ்வீப் சைஸ் மாறும். பிளஸ் பேசிக் மாடல் வந்து நம்ம 3600 5 இயர்ஸ் வாரண்டில இருந்து கொடுத்துருக்கோம். பேசிக் மாடலுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்கோம். ரொம்ப நன்றி ப்ரோ, தேங்க் யூ சோ மச். இவ்வளவு நீட்டா அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. அந்த வீடியோ பார்த்துட்டு நண்பர்களே நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு நான் இன்ட்ரோடக்ஷன் சொன்னதாங்க. பல்கான ஒரு அமௌண்ட் கொடுத்து ஏசி வாங்கி அதுல 1008 சட்ட சிக்கல்கள் போறதுக்கு இந்த மாதிரியான காஸ்ட் எஃபிஷியன்ட்டாவும் போய்க்கலாம். 10 வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் எனர்ஜி சேவிங். உங்களுடைய அமௌண்ட்டை நிறைய வகையில் சேவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இவங்க சொல்லிட்டு இந்த பிரைஸை தாண்டிலும் இப்போ நீங்க நம்ம சேனல் மூலமா பார்த்து உள்ளுக்குள்ள போய் வாங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஆஃபருங்க. அதாச்சும் இப்போ நீங்க வெப்சைட்ல போய் உங்களுக்கு ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா வெப்சைட்ல கூப்பன் கூட நம்ம MKGன்னு போட்டீங்க அப்படின்னா ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்கும். அதே மாதிரி எனக்கு வெப்சைட்ல யூஸ் பண்ண தெரியாதுப்பா, நான் வந்து ஃபோன் பண்ணி தான் ஆர்டர் கொடுப்பேன் அப்படின்னா நீங்க ஃபோன் பண்ணி வந்து நம்ம MKG யூடியூப் சேனல் பார்த்தா நான் வரோம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இவங்க வந்து டேரக்டாவே ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஆஃபரும் பண்ணி கொடுத்துறாங்க. எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்கு. அந்த பிரதர் டெமோல செஞ்சு காமிச்சிருப்பாரு. மறக்காம இந்த ஃபேனை நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி யாராவது வாங்கி யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களும் உங்க வேல்யூபிளான கமெண்ட்ஸ் நம்ம கீழே கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. பிகாஸ் ஏன்னா நாங்க 2 பேர் சொன்னது காட்டிலும் நீங்க சொன்னீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வாங்கக்கூடியவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட ஒரு ட்ரஸ்ட் வத்தியா இருக்கும். ஸோ இந்த வீடியோ நீங்க மட்டும் பார்த்து இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ என்ன பண்ணிக்கிறேன் உங்களை டேக் கேர் டாடா பேபி சொல்லி டேக் ஆஃப் ஆகுது. நான் உங்க அன்பு நண்பன் மோக்லி வரணும்.